ஸோ ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பெங்களூர் டு சென்னை வந்துடும் ட்ரெயினில். நான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து பாதி வீடியோவே நாங்கள் வந்து பண்ணிட்டோம் உங்கள் வீட்டில். பட் நம்ம வந்து ட்ரெயினில் வந்து பண்ணால் நான் பார்த்தா ரொம்பவே ரஷ் இருந்தது. கண்டிப்பாக முடியவே முடியாது. அந்த மாதிரி நாங்கள் வந்து ஏறிந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசர்வேஷனில். ஸோ அங்கேயும் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் நார்மல்லையும் ஜாஸ்தியாக இருந்தது. நாங்கள் வந்து பிளானே பண்ணல, ஒரு திடீர்னு பிளான் தான் பெங்களூர் டு சென்னை வரணுன்னு. ஸோ அதனால் நான் வந்து வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ ஓகே, வீடியோ தான் எடுக்க முடியல, நம்ம வந்து இங்கே இருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அதுக்கான ஒரு வீடியோ அப்படி எடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஸோ அதுதான் நான் வந்து இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணினேன். ஸோ அதுதான் என்னுடைய மோஸ்ட் பவர்ஃபுல் பாயிண்ட்டே இதுங்க. ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெங்களூர் டு சென்னை வந்தாச்சு. ஏன் நாங்கள் வந்து ரிசர்வேஷனில் ஏறணுன்னா, அங்கே வந்து டிடிஆர் இருப்பார் இல்லையா, ஸோ அவர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து நம்ம வந்து ஏறிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நார்மலியும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ தட் இப்படி அட்லீஸ்ட் பண்ணலான்னு. ஸோ ஓகே, ஆகாது போலன்னு நான் வந்து எடுக்கலை வீடியோ. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன். என்ன சீக்ரெட்டுன்னு கேட்குறீங்களா? நான் வந்து இந்த சீக்ரெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இப்போ ஃபேர் அண்ட் லவ்லி, நவ் இட்ஸ் க்ளோ அண்ட் லவ்லி. ஸோ அதோடையது வந்து அந்த ஃபேர் அண்ட் லவ்லி ஃபேஸ் வாஷ் பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் வந்து ஜஸ்ட் ஒன்ஸ் யூஸ் பண்ணேன். என் ஃபேஸில் அந்த ஒரு 2-3 வீக்ஸ் அப்படியே வந்து யூஸ் பண்ணேன். ஸோ அது என் ஃபேஸில் வந்து நல்ல ஒரு க்ளோனஸ். ஸோ இந்த க்ளோனஸ் கொடுத்தது அவ்வளோ நீட் அண்ட் ப்யூர் க்ளோனஸ் கொடுத்தது. எந்த பிம்பிள் இருந்தாலும் போயிடும். ஸோ அவ்வளோ அதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் பிம்பிள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் க்ளோ அண்ட் லவ்லி, இட்ஸ் நாட் ஃபேர் அண்ட் லவ்லி, ஃபேர் அண்ட் லவ்லி, இட்ஸ் நாட் க்ளோ அண்ட் லவ்லி, அது நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன். ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு அண்ட் மேக்கப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்புறோம். ஸோ ஓகே, நம்ம வந்து ஓலா வந்து புக் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டேர்ஸ் இறங்குறோம். ஸோ இறங்கிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போட்டுனேன் ஓலா வந்துதா இல்லையான்னு. நான் ஓலா வீடியோவே எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பா இறங்கி வர, அக்கா வெயிட் பண்ணிங்க, நானும் வரேன். நான் ஓகே வெயிட் பண்ணுறோம் பாப்பா அப்படின்னு. ஸோ அதனால் நானும் வெயிட் பண்ணி பாப்பாவை கூட்டணும் போயாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. மதர்ஷா அங்கே தான் வந்தோம். பேபி கிட்ஸுக்கான ட்ரெஸ் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மே 22 பர்த்டே. ஸோ அதனால் நம்ம அவளுக்காக கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ணணும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பல 4-5 ஃப்ராக்ஸ் வந்து காமிச்சாங்க. பாப்பாவுக்கு வந்து வெஸ்டர்ன் வேர் ஃப்ராக்ஸ் அந்த மாதிரி பார்க்கலான்னு இருந்தோம். சரி ஏதோ காமிச்சாங்க, பார்க்குவோம் எப்படி இருக்குன்னு. பாப்பா இது வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இருக்க ரொம்ப தூரம் தெரிஞ்சிருந்தால் நாங்கள் லிஃப்ட்லேயே வந்திருப்போம். ஸோ மதர்ஷாக்கு வந்து கடைக்கு வந்துட்டோம். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் பார்த்தோம். நிறையனா ஒரு 4-5 ட்ரெஸ் கிட்டத்தட்ட தான் இருக்கும். அங்கே நீங்கள் வந்து பார்க்குறீங்க இல்லையா. ஸோ அவ்வளோ ட்ரெஸ் தான் பார்த்தோம். பார்த்த உடனே பாப்பாவுக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருந்தது. பட் அவளுக்கு வந்து குத்துனா அவள் வேர் பண்ண மாட்டா. ஸோ அதனால் நாங்கள் வந்து என்ன யோசித்தோன்னா, பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குத்தாத மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு. அவங்க காமிச்சதே ஒரு 4-5, ஒரு மேக்ஸிமம் ஒரு 7 ட்ரெஸ் தான் காமிச்சிருப்பாங்க. அண்ட் சொல்லிட்டாங்க எந்த ட்ரெஸ்ஸஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தான் இருக்குது கலெக்ஷன்ஸ் அப்படின்னா. அந்த மாதிரி ஏதாச்சும் மேலே இருக்கிறது பார்த்து ஏதாச்சும் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னா இல்லை அப்படின்னுட்டாங்க. ஒரு 1-2 ட்ரெஸ்ஸஸ் தான் மேலே இருக்க கலெக்ஷன்ஸே பார்த்தோம். ஸோ நாங்கள் வந்து ஷாக் ஆகிட்டோம். என்னப்பா எவ்வளோ பெரிய கடையில் வெறும் 5 கலெக்ஷன்ஸ் தான். ஆக்சுவலி அந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேசியாக இருந்தார். ஸோ அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில்னால ஏதாச்சும் ரொம்ப டயர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பல கலெக்ஷன்ஸ் வந்து இன்னொருத்தவங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தார். ஸோ அதால் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது இல்லையா. ஸோ ஓகே அப்படின்னு நாங்கள் வந்து
வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அடுத்தது நம்ம வந்து வேறு கடை வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஐஷாக்கு தான் போனோம். ஸோ கார்டன் ஐஷா அட்லீஸ்ட் நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு. ஸோ இப்போ வந்து போகலாம். ஸோ கார்டன் ஐஷா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் சாலட் கடை இருந்தது. ஸோ வரும்போது வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம வந்து போயாயிடுச்சு கார்டன் ஐஷாக்கு. கார்டன் ஐஷாக்கு போயிட்ட உடனே பாப்பாவுடைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. சாரி, ஃபர்ஸ்ட் ஆர் செகண்டு தெரில, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நம்மளும் வந்து போயிட்டோம். அண்ட் கேர்ள்ஸ்து இந்த சைடாக. ஸோ நம்ம வந்து கேர்ள்ஸ் சைடுக்கே போயிடலாம். ஸோ நான் நினைக்கிறேன் 2 ஃப்ளோர்ஸ்ன்னு. செகண்ட் ஃப்ளோருக்குள்ளே தான் பாப்பாவுடைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு. ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஆமாம், 2 ஃப்ளோர்ஸ் இருந்தது. ஸோ மேலே வந்து போயிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பசங்கள்லேருந்து சின்ன பசங்க அண்ட் லோடு வந்து இறக்கிட்டும் இருக்காங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெஸ்டர்ன் வேர்ஸுக்கு தான் போகணும். ஸோ வெஸ்டர்ன் வேர்ஸில் இந்த மாதிரி நிறைய காமிச்சாங்க. பட் பாப்பாவுக்கு குத்தாத மாதிரி ஒரு குட் ட்ரெஸ் எடுக்கணுன்னா அவளுக்கு ரொம்ப கிராண்டாகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ மேலே இருக்க எல்லா ஃபோட்டோஸ் பிக்சர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து தான் கொடுக்குறாங்க, கேட்லாக்லேருந்து. நிறைய புது புது கலெக்ஷன்ஸும் இருக்குது. பட் அவளுக்கு வந்து ஜிகு ஜிகு ட்ரெஸ்ஸஸ்லாம் வேணான்னு. ஓகே, இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் ட்ரெஸ்ஸஸ் பார்க்கலாம். இப்போ நிறைய ட்ரெஸ் நாங்கள் வந்து ட்ரையலும் பார்த்தோம். நிறைய ட்ரெஸ் ட்ரையல் பண்ணோம். இந்த பிங்க் தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் போய் ட்ரையல் ரூமில் ட்ரை பண்ணோம். ஸோ அவளுக்கு வந்து ரொம்ப குத்துது அது. ஸோ அந்த மேலே இருக்க அந்த ஜிக்னாஸ் எல்லாம் வந்து கீழே வந்தது. ஸோ அந்த அங்கிள் கிட்ட கேட்டோம். நாங்கள் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்டு தான் வரும், போக போக வராதுன்னு. ஸோ ஓகே பார்க்கலாம் அப்படின்னு நாங்களும் வந்து வாங்கினோம். ஸோ அவளுக்கு வந்து நம்ம வந்து டோட்டலாக 2 ட்ரெஸ் தான் எடுத்தோம். ஆனால் காஸ்ட் வந்து ரொம்ப ஓவராக. பட் ஆனால் கிளாத் நல்லா இருந்தது. ஸோ அதனால் யோசித்து வாங்கணும் இல்லையா. ஸோ பாப்பாவுக்கு வந்து வச்சு போடுற மாதிரி, கொஞ்சம் வளர்ந்தா கூட போடுற மாதிரி இருக்கும். இல்லை அந்த பர்த்டே அன்றைக்கி போட்டுட்டு தூக்கி போடுற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நாங்கள் எங்களுடைய மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா அதாக தான் இருந்தது. நிறைய ட்ரெஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் மக்களே. ட்ரெஸ் போட்டாங்க, எது சூஸ் பண்ணுறது, எது விடுறது, எது வாங்குறதுன்னு ஒன்றுமே புரியல. அவங்க வந்து ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு 25 மேலே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து போட்டுட்ருப்பாங்க. ஸோ அவ்வளோ நல்ல ட்ரெஸ். ஸோ அவ்வளோ நல்லா இருந்தது. ஒரு ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஸோ நான் வந்து பாப்பா வந்து காலில் அடிபட்டுருச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மிரர் ஃபோட்டோஸ் வந்து எடுத்தேன். பட் இந்த ஃபோட்டோஸ் இல்லை, இதெல்லாம் நான் வந்து டிலீட் பண்ணுற ஃபோட்டோஸ். நான் வந்து நல்ல ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய வந்து பார்த்தோம்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். அவள் வந்து பப்பீஷாக இருக்கா. ஸோ அவள் வந்து ட்ரெஸ் வேர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அந்த பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம் கூட. ஸோ நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் எங்களுக்கு வந்து அந்த தாட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா எது எடுக்கிறது எது விட்டுறதுன்னு அதுதான் நான் வந்து சொல்லணும். மோஸ்ட்லி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வேர் பண்ணிட்ட உடனே பேண்ட்டு எல்லாமே வந்து அந்த பேண்ட் வந்து போட்டப்போ பாப்பாவுக்கு வந்து அவ்வளோ லுக்லியே தெரியல. ஏன்னா நம்ம வந்து கேக் கட் பண்ணும்போது தான் இந்த ட்ரெஸ் வந்து போட போகிறோம். ஸோ பாப்பாவுக்கு வந்து அப்படி அப்போ போட்டால் நான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வச்சு பார்த்தாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே வேறு ஏதாச்சும் பார்க்கலாம். பாப்பா பப்பீஷாக இருக்காங்க. ஸோ நான் வந்து மிரர் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு அண்ட் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ட்ரெஸ் போட்டோம். அண்ட் இது தான் நம்ம வந்து இன்னொரு செட் வந்து பார்த்திங்கன்னா இது தான் வாங்குகிறோம். இந்த க்ரீன் கலரை தான் நம்ம வந்து வாங்குகிறோம். ஓகேங்களா. இந்த ப்ளூ வந்து நம்ம வந்து வேண்டான்ட்டு விட்டோம். அண்ட் இந்த ஃப்ராக் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பெருசாக இருந்தது. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு
ரொம்ப பெருசாகவும் இருக்கிறது ஒரு பாப்பா வந்து வச்சு போடுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து யோசித்தோம். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் வந்து நான் வந்து சொல்கிறேன், லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் இன்ட்ரு ஒரு ஆப்ஷனை கொடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் வச்சு பார்த்தோம். ஸோ இதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாப்பாவுடைய கலருக்கு அது வந்து இது தான் நம்ம வந்து எடுத்துருக்கோம். இந்த ப்ளூ தான். இந்த க்ரே கலர் கூட பார்த்தோம், பட் இந்த ப்ளூ தான் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ப்ளூ அண்ட் அந்த க்ரீன் கலர் வாங்கிட்டோம். ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணது. அப்படியே போகும்போது நம்ம வந்து இது ஓலா பண்ணி திருப்பியும் வந்த மாதிரியே போயிடலாம் அப்படின்னா. ஸோ ஓகேன்னு விட்டுட்டு கிளம்பியாச்சு. ஸோ ஆயிடுச்சு மக்களே நம்மளுடைய ஷாப்பிங். உங்களுக்கு ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, யாருக்கு வேணாலும் பார்த்துக்கலாம். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ராக் எடுத்துக்கிட்டாங்க. ஓகே மக்களே, லைக் ஷேர் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பபாய்.